இக்கட்டுகளுக்கு நீங்களாகி விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையே ஸ்தோத்திரம். இடம்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிக்கிறவரே ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவரே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனே ஸ்தோத்திரம். ஈசாக்கின் பயபக்திக்குரியவரே ஸ்தோத்திரம். ஈசாயின் வேறானவரே ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு உத்தமரே ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு துணையாயிருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே ஸ்தோத்திரம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனுடைய குமாரனே ஸ்தோத்திரம். உலக இரட்சகரே ஸ்தோத்திரம். உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். உலக தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசியே ஸ்தோத்திரம். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனே ஸ்தோத்திரம். உலகத்தில் இருந்தவரே ஸ்தோத்திரம். உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவே ஸ்தோத்திரம். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். உண்மையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியே ஸ்தோத்திரம். உள்ளங்கைகளில் என்னை வரைந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். உள்ளிந்திரியங்களை சோதி தருகிறவரே ஸ்தோத்திரம். உயர்ந்த நாமத்தை உடையவரே ஸ்தோத்திரம். உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறவரே ஸ்தோத்திரம். உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவரே ஸ்தோத்திரம். உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானவரே ஸ்தோத்திரம். உதவி செய்ய வல்லவரே ஸ்தோத்திரம். உருக்கமுடையவரே ஸ்தோத்திரம். உற்சாகமான ஆவியே ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினால் போஷிப்பவரே ஸ்தோத்திரம். உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். உணர்வை அருளும் ஆவியே ஸ்தோத்திரம். உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிறவரே ஸ்தோத்திரம். ஊற்றுண்ட பரிமள தைலமே ஸ்தோத்திரம். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாக செய்கிறவரே ஸ்தோத்திரம். எஜமானனே ஸ்தோத்திரம். என் விளக்கே ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே ஸ்தோத்திரம். என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். என் கோட்டையே ஸ்தோத்திரம். என் கேடகமே ஸ்தோத்திரம். என் புகழ்ச்சியே ஸ்தோத்திரம். என் பங்காயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் கண்மலையே ஸ்தோத்திரம். என் மகிமையே ஸ்தோத்திரம். என் பலனே ஸ்தோத்திரம். என் தஞ்சமே ஸ்தோத்திரம். என் தேவனே ஸ்தோத்திரம். என் மீட்பரே ஸ்தோத்திரம். என் பிதாவே ஸ்தோத்திரம். என் சுதந்திரமே ஸ்தோத்திரம். என் கர்த்தரே ஸ்தோத்திரம். என் நாயகரே ஸ்தோத்திரம். என் ஜீவனே ஸ்தோத்திரம். என் கீதமானவரே ஸ்தோத்திரம். என் சொந்த பிதாவே ஸ்தோத்திரம். என் உயர்ந்த அடைக்கலமே ஸ்தோத்திரம். என் இரட்சணிய கொம்பே ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றுபவரே ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தின் பங்குமானவரே ஸ்தோத்திரம். என் சுதந்திரத்தை காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். என் இரட்சிப்பின் பலனே ஸ்தோத்திரம். என் நடுவில் உள்ள பரிசுத்தரே ஸ்தோத்திரம். என் பட்சத்தில் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் புகலிடமே ஸ்தோத்திரம். என் மேல் பிரியமாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் உள்ளிந்திரியங்களை கை கொண்டவரே ஸ்தோத்திரம். என் உயிரை காப்பாற்றி தேற்றுகிறவரே ஸ்தோத்திரம். என் இருளை வெளிச்சமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். என் வழிகளெல்லாம் தெரிந்தவரே ஸ்தோத்திரம். என் மீட்பரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமே ஸ்தோத்திரம். என் பாதையை அறிந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் சிறு வயது முதல் என்னை போதித்தவரே ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவரே ஸ்தோத்திரம். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறவரே ஸ்தோத்திரம். என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தினவரே ஸ்தோத்திரம். என் காலை இடறுதலுக்கு தப்புவித்தவரே ஸ்தோத்திரம். என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். என் கால்களை மான் கால்களை போலாக்குகிறவரே ஸ்தோத்திரம். என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினவரே ஸ்தோத்திரம். என் அலைச்சல்களை எண்ணியிருக்கிற தேவரீரே ஸ்தோத்திரம். என் கண்ணை கண்ணீருக்கு தப்புவித்தவரே
ஸ்தோத்திரம். என் அழுகையின் சத்தத்தை கேட்டவரே ஸ்தோத்திரம். என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறவரே ஸ்தோத்திரம். என் முகத்திற்கு இரட்சிப்புமாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்பவரே ஸ்தோத்திரம். என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டவரே ஸ்தோத்திரம். என் பலமாகிய கண்மலையே ஸ்தோத்திரம். என் வயது திரும்ப வாழ வயது போலாக்குகிறவரே ஸ்தோத்திரம். என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குகிறவரே ஸ்தோத்திரம். என் நியாயத்தை பட்ட பகலை போல் விளங்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். என் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாக்குகிறவரே ஸ்தோத்திரம். அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். அக்கிரமத்தை வெறுக்கிறவரே ஸ்தோத்திரம். அக்கினியின் நடுவிலிருந்து பேசுகிறவரே ஸ்தோத்திரம். அடிமையின் ரூபம் எடுத்தவரே ஸ்தோத்திரம். அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவரே ஸ்தோத்திரம். அதரிசனமானவரே ஸ்தோத்திரம். அதரிசனமான தேவனுடைய தர்சரூபமே ஸ்தோத்திரம். அதிகாரமுடையவரே ஸ்தோத்திரம். அதிசயமானவரே ஸ்தோத்திரம். அதிகாரியாக வைக்கிறவரே ஸ்தோத்திரம். அநாதியான தேவனே ஸ்தோத்திரம். அனுக்கிரகம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். அந்தரங்கத்தில் இருக்கிற என் பிதாவே ஸ்தோத்திரம். அந்நியனுக்கு அன்னவஸ்திரம் கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். அந்நியன் மேல் அன்பு வைக்கிறவரே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அபூர்வமான கிரியையை செய்பவரே ஸ்தோத்திரம். அரணான அடிக்கலமே ஸ்தோத்திரம். அரணான கோட்டையே ஸ்தோத்திரம். அருணோதயமே ஸ்தோத்திரம். அலங்காரமுடியே ஸ்தோத்திரம். அலைகளை கொந்தளிக்கத்தக்கதாய் சமுத்திரத்தை குலுக்குகிற சேனைகளின் கர்த்தரே ஸ்தோத்திரம். அல்பாவும் ஒமேகாவுமே ஸ்தோத்திரம். அழிவில்லாத தேவரே ஸ்தோத்திரம். அழியாத ராஜ்யம் உள்ளவரே ஸ்தோத்திரம். அழைத்த தேவனே ஸ்தோத்திரம். அறிவை அருளும் ஆவியே ஸ்தோத்திரம். அருமீனையும் மிருக சீரிஷத்தையும் உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவனே ஸ்தோத்திரம். ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். ஆவி என்னும் அச்சாரத்தை தந்தவரே ஸ்தோத்திரம். ஆதியானவரே ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் ஆனவரே ஸ்தோத்திரம். ஆதியிலே தேவனோடு இருந்தவரே ஸ்தோத்திரம். ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினவரே ஸ்தோத்திரம். ஆதியும் மரித்தோரில் இருந்து எழுந்த முதற் பேருமானவரே ஸ்தோத்திரம். ஆதி முதலாய் வீற்றிருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். ஆதி முதற்கொண்டு தலைமுறைகளை வரவழைக்கிறவரே ஸ்தோத்திரம். ஆத்ம நேசரே ஸ்தோத்திரம். ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரே ஸ்தோத்திரம். ஆத்துமாக்களை இரட்சிக்க வல்லமையுள்ளவரே ஸ்தோத்திரம். ஆத்துமாவை உண்டு பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். 1000 தலைமுறைகளுக்கு கிருபை அளிக்கிறவரே ஸ்தோத்திரம். ஆச்சரியப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவரே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே ஸ்தோத்திரம். ஆழங்களில் நடக்க பண்ணினவரே ஸ்தோத்திரம். ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். ஆனந்த பாக்கியமே ஸ்தோத்திரம். ஆண்டவரும் போதகரும் ஆனவரே ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே ஸ்தோத்திரம். ஆலோசனையில் ஆச்சரியமானவரே ஸ்தோத்திரம். ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே ஸ்தோத்திரம். இருதயங்களை ஸ்திரப்படுத்துபவரே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். இடி முழக்கங்களை முழங்க பண்ணுகிற கர்த்தரே ஸ்தோத்திரம். இம்மானுவேலே ஸ்தோத்திரம். இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். இரட்சண்ய கண்மலையே ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் அதிபதியே ஸ்தோத்திரம். இரட்சிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். இரட்சிக்க வல்லவரே ஸ்தோத்திரம். இராணுவங்களின் தேவனே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு மகிமையே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் கண்மலையே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் வல்லவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஒளியானவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை காக்கிறவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தரே ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலின் வம்சங்களுக்கெல்லாம் தேவனே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை வானத்தின் நட்சத்திரங்கள் அத்தனையாய் பெருக பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். இருளை உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். இருளிலே பிரகாசிக்கிற ஒளியே ஸ்தோத்திரம். இருளில் இருக்கிறதை அறிகிறவரே ஸ்தோத்திரம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவனே ஸ்தோத்திரம். இருக்கிறவராக இருக்கிறவரே ஸ்தோத்திரம். இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவரே ஸ்தோத்திரம். இருதயங்களை நிறுத்து பார்க்கிறவரே ஸ்தோத்திரம். இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தருகிறவரே ஸ்தோத்திரம். இருதயத்தின் அந்தரங்கங்களை அறிந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே ஸ்தோத்திரம். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமானவரே ஸ்தோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். இரட்சண்ய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறவரே ஸ்தோத்திரம். இனிவரும் கோபாக்கினை நின்று நம்மை நீங்களாக்கி இரட்சிக்கிறவரே ஸ்தோத்திரம்.